Hi everyone, welcome back to my channel First Steps. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது letter D sound and strokes. இதுக்கு முன்னே letter A, B and C கான வீடியோஸ் போட்டிருக்கேன். அதுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுத்திருக்கேன். பாருங்க. நான் போன வீடியோஸ்ல சொன்ன மாதிரி ஒவ்வொரு ஆல்பபெட்டும் நம்ம 3 ஸ்டெப்ஸா பார்க்க போறோம். First step introduction, second step sound and third step strokes. Step 1 introduction. இது லெட்டர் D பாயிண்ட் பண்ணி சொல்லி கொடுக்கிறது. குழந்தைங்களுக்கு அந்த லெட்டர் ரெஜிஸ்டர் ஆகிற வரைக்கும் சொல்லி கொடுக்கணும். கேபிட்டல் D, ஸ்மால் d, கேபிட்டல் D, ஸ்மால் d, கேபிட்டல் D, ஸ்மால் d, கேபிட்டல் D, ஸ்மால் d. இது போல சொல்லி கொடுக்கிறது ஸ்டெப் 1. ஸ்டெப் 2 சவுண்ட். இது குழந்தைங்களுக்கு அந்த லெட்டரோட சவுண்ட் சொல்லி கொடுக்கிறது. D sounds D, D sounds D, D sounds D, D sounds D. இது போல லெட்டரோட சவுண்ட் சொல்லி கொடுக்கணும். இப்போ லெட்டர் D ல ஸ்டார்ட் ஆகிற சில வேர்ட்ஸை எக்ஸாம்பிளா பார்ப்போம். D is for dog, D, D, dog. D is for doll, D, D, doll. D is for dice, D, D, dice. D is for dolphin, D, D, dolphin. D is for dance, D, D, dance. D is for duck, D, D, duck. Next, step 3, strokes. இப்போ D கான stroke பார்க்க போறோம். Capital D. Capital D க்கு ஃபர்ஸ்ட் ஒரு ஸ்டாண்டிங் லைன், அந்த ஸ்டாண்டிங் லைனோட ரெண்டு எட்ஜும் டச் பண்ணி ஒரு பேக்வேர்ட் கர்வ். ஸ்டாண்டிங் லைன் எட்ஜஸ் டச் பண்ணி ஒரு பேக்வேர்ட் கர்வ். கேபிட்டல் டி. ஸ்டாண்டிங் லைன் எட்ஜஸ் டச் பண்ணி ஒரு பேக்வேர்ட் கர்வ். கேபிட்டல் டி. நெக்ஸ்ட் ஸ்மால் டி. ஸ்மால் டிக்கு ஃபர்ஸ்ட் ஒரு ஃபார்வர்ட் கர்வ், அப்படியே ஒரு அப்வர்ட் ஸ்டாண்டிங் லைன், அந்த லைன் மேலே ட்ரேஸ் பண்ணி டவுன்வர்ட் ஸ்டாண்டிங் லைன், அப்புறம் ஒரு சின்ன டெய்ல். ஸ்மால் டி. ஃபார்வர்ட் கர்வ், அப்வர்ட் ஸ்டாண்டிங் லைன், டவுன்வர்ட் ஸ்டாண்டிங் லைன், ஸ்மால் டெய்ல். ஸ்மால் டி. ஃபார்வர்ட் கர்வ், அப்வர்ட் ஸ்டாண்டிங் லைன், டவுன்வர்ட் ஸ்டாண்டிங் லைன் and a tail. Small d. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. எதுவும் சஜஷன்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க அண்ட் சப்போர்ட் பண்ணுங்க. தேங்க்யூ.